ஏய் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணா நிறைய பணம் சம்பாதிக்கலாமா? உனக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். யாரு? நிறுத்து. இனிமே பணம் சம்பாதிக்கிறத பத்தி என்ன வந்து பேசாத. பணம் பணம் பணத்து பின்னாடி போறது மட்டுமே வாழ்க்கை இல்ல. மனுஷங்களோட ஒன்னா சேர்ந்து வாழ்றதுதான் வாழ்க்கைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏய், நீயோட அப்படி பேசுற? பணம் தான் வாழ்க்கை, பணம் தான் சந்தோஷம், பணம் தான் எல்லாமே கொடுக்கும்னு சொல்லிக்கிட்டே அழிவ. ஏய், இப்படி பேசுற? ஒரு நம்பவே முடியலடா. ஆமா, இவ்வளவு நாள் அப்படிதான் இருந்தேன். ஆனா இனிமே இப்படி இருக்க மாட்டேன். பணம் பணம் பணத்து பின்னாடி ஓட மாட்டேன். பணம் மனுஷன் கண்டுபிடிச்சது. அதுக்காக என் வாழ்க்கையை செலவு பண்ண மாட்டேன். பணத்து பின்னாடி ஓடாதீங்க. பணத்துக்காக அலையாதீங்க. பணத்தை தேடாதீங்க. பணம் வாழ்க்கை இல்ல. பணம் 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 வாழ்க்கை இல்ல. பணம் வாழ்க்கை இல்ல. பணம் பணம் வாழ்க்கை இல்ல. பணத்தை தேடாதீங்க. பணத்தை தேடி போவாதீங்க. பணம் வாழ்க்கை இல்ல. பணம் வாழ்க்கை இல்ல. பணம் வாழ்க்கை இல்ல. பணத்தை தேடாதீங்க.